வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஃபயர் இஎல்வி சிஸ்டத்தை பற்றி நம்ம இப்போ படிச்சுட்டு இருக்கோம். இஎல்வி சிஸ்டத்தில் நம்ம ஃபயர் அலாரம் சிஸ்டத்தை பற்றி ஃபயர் அலாரம் சிஸ்டம் ஃபண்டமெண்டல்ஸ் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். கரெக்டுங்களா? ஃபயர் அலாரம் ஃபண்டமெண்டலில் நம்ம பார்த்தது என்னென்னா டிடெக்டர்ஸ், அதான் இன்புட் மாடல், அதாவது டிடெக்டர்ஸ். அதுக்கப்புறம் ஃபயர் அலாரம் பேனலோட ஃபயர் அலாரம் பேனல் எத்தனை பேனல் இருக்குது அதை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். டிடெக்டரில் பல வெரைட்டி ஆஃப் டிடெக்டர் இருக்குது. போன தடவை நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றி ஒரு டிடெக்டர்லேயும் உள்ள கேரக்டரிஸ்டிக், அது இல்லாமல் அதோட டைப்ஸு எல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இந்த வீடியோவில் பேச போகிறது என்னென்னா கேரக்டரிஸ்டிக்கை பற்றியும் டைப்ஸை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அந்த டைப்ஸில் என்னென்னா எப்படி ஆக்டிவிட்டி ஆகுது, அது எங்கெங்கே யூஸ் பண்ணுறாங்க, அந்த விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்னென்ன கமெண்ட் பண்ணுறீங்களோ